Hi friends, welcome to Sri Lanka was India recipes. நம்ம இன்னைக்கு instant chicken sweet corn soup எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் cream style corn, இது எல்லா இடத்துலயும் கிடைக்கும். 390 ml. இதுல நான் ஒரு டின் எடுத்திருக்கிறேன். 1 லிட்டர் வாட்டர், 2 tablespoon corn starch, 1 tablespoon butter, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம சிக்கன் ஸ்டாக் வீட்டில் பண்ணி யூஸ் பண்ண போகிறது இல்லை, ஏண்டா இது இன்ஸ்டன்ட் சிக்கன் ஸ்வீட் கார்ன் சூப்னால இது சிக்கன் சூப் கியூப் அதில் ஒன்று நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு 1/2 டீஸ்பூன் சுகர். உப்பு நம்ம ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணிக்க போகிறோம், ஏண்டா இந்த சிக்கன் சூப் கியூப்லேயும் உப்பு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இது பெப்பர், இது நான் ஒரு 1 டீஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. 2 முட்டை நல்லா இதை பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வெங்காயத்தால், இது நம்ம லாஸ்ட்டாக கார்னிஷ்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இது ஆப்ஷனல். நம்ம ஃபர்ஸ்ட்டாக பேனை ஹீட் பண்ணி பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இது ரொம்ப பொரியணுண்டு இல்லை, லேசாக சூடு வந்தாலே காணும். பாருங்க, இந்த மாதிரி சூடு வந்தாலே காணும். இப்போ சூப் கியூப் ஒன்று அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டுக்கோங்க, 1 லிட்டர் வாட்டர். அதுக்கப்புறமா நம்ம க்ரீம் ஸ்டைல் ஸ்வீட் கார்ன் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணுங்க. மூடி போடணுண்டு இல்லை, நல்லா கொதி வந்து இது கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். எக்கை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கார்ன்ஃப்ளவரில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வாட்டர் போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது இந்த மாதிரி நல்லா கொதி வர காட்டியும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 1/2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கார்ன் ஸ்டார்ச்சையும் நல்லா தண்ணி விட்டு அதையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம கார்ன் ஸ்டார்ச் ஆட் பண்ணினதும் இது இந்த க்ரீமாக திக் ஆகிடும். இப்போ இது கொஞ்ச நேரம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம லாஸ்ட்டாக எக்கை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது திக்காகிட்டு இப்போ நீங்கள் எக்கை ரொம்ப பக்கத்தில் இல்லாமல் இந்த மாதிரி மேலால் ஊற்றிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக உப்பும் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தல, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ லாஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இன்ஸ்டன்ட் சிக்கன் கார்ன் சூப் ரெடி. ரொம்ப டைட்டாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் சிக்கன் ஸ்டாக்கெல்லாம் பண்ணி சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கார்ன் சூப் ரெடி. மேலால் இந்த வெங்காயத்தால் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல், அது ஒரு அந்த வெங்காயத்தாளுடைய நம்ம மணத்துக்காகத்தான் போட்டுக்கிறோம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான இன்ஸ்டன்ட் சிக்கன் கார்ன் சூப் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ரொம்ப மெனக்கிடாமல் உங்களுக்கு குயிக்காக பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கமெண்ட் டு மை ரெசிபி, ஷேர்,
like, subscribe to my channel. Thank you for watching. See you with another recipe.